நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்துக்கு நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்நிலையில் 10 மாவட்டங்களில் மிக அதிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பல மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக நாளை அதாவது நவம்பர் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 10 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் சென்னை உட்பட 6 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் 4 நாட்களுக்கு இடைவிடாமல் மழை பெய்யும் என்பதால் சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை பல மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் அதி கனமழை பெய்யும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடலூர், பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் நாளை அதி கனமழை பெய்யும் என்றும் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டர் வரையில் மிக கனமழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளைக்கும் நாளை மறுநாளும் அதாவது நவம்பர் 10 மற்றும் 11 ஆகிய 2 தேதிகளில் ரொம்பவே அதி கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி மக்கள் அனைவரும் சேஃபாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திடுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.